வழக்கமா காலிங் பெல் அடிச்சு டோரை திறந்து மனுஷங்க தான் டோர் வெளியில உள்ள வருவாங்க. பட் இன்டர்நெட்ல போய் த ஃபிஷ் டோர்பெல் அப்படின்னு போட்டீங்கன்னா Fish Doorbell அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். அண்ட் அதுல இருக்க பெல் அடிச்சிங்கன்னா ஃபிஷ் தான் உள்ள வரும், அதாவது மீன்கள் வரும். ஜென்ரலா பேர்ட்ஸ் எல்லாம் எப்படி ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி புது புது இடத்துக்கு மைக்ரேட் ஆகுமோ, அதே மாதிரி ஃபிஷ்ஷும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரிவர்ஸ் வெளியில வாட்டர் பாடிஸ்க்கு மைக்ரேட் ஆகும். பட் நெதர்லாண்ட்ல இருக்க ஒரு ஆறுல கட்டின டேமால அங்க இருக்க மீன்களால அந்த டேமை கிராஸ் பண்ணி போக முடியல, மைக்ரேட்டும் ஆக முடியல. இதை தெரிஞ்சுக்கிட்ட நெதர்லாந்து கவர்மெண்ட் ஏதாவது ஃபிஷ் அந்த ரிவரை கிராஸ் பண்ண அந்த டேம் கிட்ட வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்க அந்த டேமுக்கு கீழே தண்ணிக்குள்ள ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி அண்ட் அந்த வீடியோவோட லைவ் ஸ்ட்ரீம் Fish Doorbell அப்படின்ற அவங்களோட வெப்சைட்ல போட்டிருக்காங்க. இப்போ கூட நீங்க இந்த வெப்சைட் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களால அந்த டேமை கிராஸ் பண்ண ஏதாவது ஃபிஷ் அங்க வெயிட் பண்ணுதா அப்படின்னு பார்க்க முடியும். அப்படி ஏதாவது மீனை நீங்க அங்க பாத்தீங்கன்னா அந்த லைவ் ஸ்ட்ரீம் வீடியோ பக்கத்திலேயே ஒரு டோர் பெல் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த டேமோட ஆபரேட்டருக்கு ஒரு நோட்டிபிகேஷன் போகும். அந்த நோட்டிபிகேஷனை பார்த்துட்டு அந்த டேம் ஆபரேட்டர் அங்க வெயிட் பண்ற மீன் அந்த டேமை கிராஸ் பண்ணி போறதுக்காண்டி அந்த டேம்ல இருக்க ஒரு டோரை ஓபன் பண்ணி விடுவாங்க. பட் ஃபிஷ்ஷே வராம யாராவது பெல்ல பிரஸ் பண்ணா என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க கேட்கலாம். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணதா எப்ப நிறைய பேர் ஒரே நேரத்துல அந்த பெல்ல அடிக்கிறாங்களோ அப்போ மட்டும் தான் அந்த டோரை ஓபன் பண்றாங்க. அந்த வெப்சைட்ல போய் பார்க்கும்போது எந்த ஃபிஷ்ஷும் அங்க வெயிட் பண்ணல. பட் அந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்க போய் உங்களுக்கு ஏதாவது ஃபிஷ் அங்க வெயிட் பண்ணுதான்னு பாருங்க. அங்க நிறைய டைப் ஆஃப் ரேர் ஃபிஷ்ஷஸும் இருக்கு. அப்படி ஏதாவது ஃபிஷ் உங்களுக்கு மாட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.